Hare Krishna, Krishna Krishna, Hare Ram. Hare Krishna, Shri Priya Mataji, pranams. Hare Krishna Mataji. Hare Krishna, Hari Bol. Hare Krishna. ஒரு நிமிஷம் ஏன் அசஸ் டினைடுன்னு வருதுன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம். Ram Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஓகே, ஹரி போல். லாக் அவுட் ஆயிடுச்சு, சைன் இன் ஆயிடுச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி, ஜானகி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இப்போ சாப்டர் 4 நம்ம பார்க்க போறோம் பகவானோட அனுகிரகத்துல. நம்ம நேத்திக்கு ஸ்டார்ட் பண்ணோம் சாப்டர் 4. அதுல ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நம்ம பார்த்துருக்கோம் நேத்தி ஹரே வரைக்கும். கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் செக்மெண்ட் நம்ம பார்க்கலாம், சரியா? நேற்றுக்கு வந்து பகவத்கீதையோட ஹிஸ்ட்ரி பார்த்தோம் நம்ம. சரிங்களா? இன்னைக்கு நம்ம வர்ணாசிரம முறை அந்த விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? பகவத்கீதை எப்படி வந்து பகவான் அர்ஜுனருக்கு முதல்ல சொன்னது அப்படின்றது கிடையாது. அதுக்கு முன்னாடி சூரிய தேவருக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றதுலேருந்து நம்ம பகவத்கீதைக்கு முன்னாடி எப்போ பேசப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் பகவானோட நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க, எப்படி அவதாரம் எடுக்கிறாங்க, ஏன் அவதாரம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால பகவானை பற்றி முழுமையாக தெரிஞ்சு அவங்களுக்கு பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் முடிஞ்சு நம்ம பகவானை அடையிறோம் அப்படின்றதாங்க சாராம்சம், இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அதில் நம்ம நல்லபடியாக பக்தியில் நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். அதில் முக்கியமாக இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி கூட நம்ம நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ணோம், இல்லைங்களா? அதாவது ஸ்ரத்தா, சாது சங்க, பஜன கிரியா அதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இன்னைக்கான செகண்ட் செஷன். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौष्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. நல்லபடியாக நம்ம பகவானுக்கு ஆச்சாரியர்களுக்கு பரம்பரைக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம். ஏன்னா அவங்களோட கைடன்ஸில் தான் நம்ம லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அவசியம் நமக்கு வேணும். இப்போ நம்ம 4.11 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு வாசிக்க வேண்டாமா? ஓகே. हरे कृष्णा माताजी, प्रणाम हरे माताजी। कृष्ण श्री विद्या माताजी, प्रणाम माताजी. वासी கொடுக்குறீங்க ஸ்லோகம்? हाँ, हरे कृष्णा माताजी। हरे कृष्णा. ये यदा मां प्रपद्यन्ते तामस्तैव पदाम्यहं मम वर्त्मेन वर्तन्ते मनुष्या भारत सर्वसः என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற்போல் நான் அனைவருக்கும் பலனளிக்கின்றேன். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். ஸோ நம்ம இங்கே இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் ஆத்மா நம்பலாம். சரிங்களா? எந்த நிலையில் என்ன முறையில் நம்ம பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுறோமோ அந்த முறையில் அவங்க நமக்கு பலன் அளிக்கிறாங்க அப்படின்ட்டு. சிலவங்க வந்து தேவர்கள்லாம் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போது பகவான் என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் மூலியமா அனுகிரகம் கொடுக்குறாங்க. இன்டைரக்டாக வழிபாடு பண்ணும்போது தேவர்கள் மூலியமா. அதே சிலவங்க பிரம்மன் ரிலேஷேஷனில் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த முறையில் அவங்களுக்கு அனுகிரகம் பிரம்மஜோதியை அவங்க அடைய முடியும். அதே மாதிரி பரமாத்மாவும் சரிங்களா? அதே மாதிரி பகவான் ரிலேஷேஷன் தூய பக்தர்கள் அவங்களுக்கு அந்த முறையில் அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. சரிங்களா? பகவானோட லோக்கத்தில் நம்மளுக்கு கைங்கரியம் கிடைக்கும். ஸோ அதனால் யார் யார் என்னென்ன முறையில் சரணாகதி பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றது தான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோம். ஆனால் எந்த முறையில் வழிபாடு பண்ணாலும் சரி, பிரம்மன் பரமாத்மா பகவான் தேவர்கள் எந்த முறையில் என்ன நம்ம டெடிகேட் பண்ணாலும் அது யாரை தான் போய் சேருது, பகவானே தான். ஏன்னா அவங்க தான் சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எல்லா யஜ்ஞத்தையும் அனுபவிக்கிறவங்க பகவான் தான் அப்படின்றதுனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியே பின்பற்றுகின்றனர். தேவர்களை வழிபாடு பண்ணாலும் நம்ம பகவானை தான் வழிபாடு பண்ணுறோம். ஆனால் இன்டைரக்டாக சரிங்களா? பிரம்மன் ரிலேஷேஷனில் பிரம்மஜோதி வழிபாடு பண்ணாலும் பகவானை தான் நம்ம வழிபாடு பண்ணுறோம். ஆனால் வேற ஒரு ரூபத்தில் விஸ்வரூபம்னாலும் அப்படி தான். சரிங்களா? பரமாத்மானாலும் அப்படி தான். அதே மாதிரி பகவான் ரிலேஷேஷன். ஸோ அதனால் யார் யார் எப்படி எப்படி வழிபாடு பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. அப்போ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்துலையும் நம்ம எல்லாருக்கும் விருப்பம் என்ன? இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்கணும். அப்படி தானே ஆசைப்படுவோம் இல்லையா? எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும், நல்லா பெஸ்ட்டாக இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். இதுதான் நம்ம எல்லாரோட விருப்பமுமா இருக்கும். நல்லது தான், தப்பில்லை. ஆனால் அதே வந்து பகவானோட விஷயத்தில் இருக்கணும். அதுதான். அப்போ நம்ம வந்து இந்த தேவர்கள் மூலியமா வழிபாடு பண்ணலாமான்னா வேண்டாம். ஏன்னா அது பெர்ஃபெக்ஷன் கிடையாது. அதே மாதிரி பிரம்மன் பரமாத்மா ரிலேஷேஷன் போகலாமா? விஸ்வரூபம் வழிபாடு முறை வேண்டாம். அதுலேயும் பெர்ஃபெக்ஷன் கிடையாது. அப்போ எது தான் பெஸ்ட்டு அப்படின்னா பகவான் ரிலேஷேஷன் தான். சரிங்களா? பகவான் நாமரூப குணலீலைகளில் நவவித பக்தி ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம் இந்த 9 வகையான பக்தியும் நம்ம நல்லபடியாக ஆசையாக பண்ணணும். ஏதாவது ஒன்று பண்ணாலும் பரவாயில்ல. சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? இங்கே நம்ம பார்த்தோம்ல,
9 நிலைகள் பக்தியில. நேத்திக்கு பார்த்தோமா? ஆ. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவநிலை, பிரேமா அப்படின்னு பார்த்தோமா? ஸோ இந்த மாரி ஸ்ரத்தாலேருந்து ஆரம்பிச்சு நம்மள உயர்த்திக்கணும். ஸோ அதனால நம்ம இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இருக்கிறதுலயே உயர்ந்தது பகவான் ரிலேஷேஷன். ஸோ நம்ம அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு நம்மளுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு வேணும். நம்ம பார்த்தோம். இந்த சாப்டர்லயே ஸ்டார்ட்டிங்லயே பார்த்தோம். 4 பரம்பரை வழியா தான் நம்ம எப்பயுமே லேர்ன் பண்ணிக்கணும். அதாவது பகவான் அங்கீகரிச்சது இந்த 4 பரம்பரை தான். அதாவது பிரம்ம, கௌடிய சம்பிரதாயம், இஸ்கான் ஃபாலோ பண்றது, ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம். இதுல ஏதாவது ஒண்ணுத்துல நம்ம ஃபாலோ பண்ணி, நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும், அதுல உள்ள அங்கீகரிக்க பட்ட ஆன்மீக குருவோட அவங்களோட கைடன்ஸ்ல நம்ப பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாவித பௌதீக பற்றுதல், ஆன்மீக தலத்தை கண்ட பயன், சூன்யவாத தத்துவத்தினால் எழும் விரக்தி ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு உன்னத நிலையை அடைய முடியும். கண்டிப்பா. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் நம்ம போகும்போது, நம்ம வந்து இந்த பௌதிக பற்றுதல் வச்சுட்டு சொர்க்கத்த அடையணும்னு ஆசைப்படுறதோ, சரிங்களா? இல்லன்னா வந்து அ ம பிரம்ம ஜோதிய அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறதோ, இந்த மாரி விஷயங்கள்ல நம்மளுக்கு ஈடுபாடு வராது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? நம்ப வந்து நல்லபடியா பகவான் ரிலேஷேஷன்ல அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றது. அப்படி நம்ம பண்ணோம்னா என்ன ஆகும்? நம்ம பகவான் லோகத்த நம்ம அடைஞ்சிட முடியும். ஏன்னா, பௌதீக பற்றுதல்ல நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸா பண்ணுவோம். சொர்க்கத்த அடையலாம். சரிங்களா? ஆனா பகவான் லோகத்த அடைய முடியாது. அதே மாரி இந்த தனித்துவத்த கண்டு பயம் அப்படின்னும்போது, இந்த சூன்யவாத தத்துவம் இதெல்லாம் என்னன்னா, பிரம்மஜோதி வரைக்கும் எடுத்துட்டு போயிடும் நம்மள. சரிங்களா? அங்கேருந்து மறுபடியும் நம்ம ஃபால் டவுன் ஆவோம். ஆனா, பகவான் ரிலேஷேஷன்ல நம்ம பக்தி பண்ணும்போது, நம்ம பகவானோட திருநாட்டை நம்ம சென்றடைகிறோம். அங்க இருந்துட்டு நம்ம திரும்பி வர்றதில்ல. அப்படின்றத தான் பார்க்குறோம். சரிங்களா? அப்ப யாருக்காவது பக்குவமடைய வேண்டாம், வேறு எது வேண்டும் அப்படின்றவங்க சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கேத்த மாரி பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அனுக்கிரகம் பண்றாங்க. இந்த மாரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்றவங்களுக்கு ஏத்த மாரி, அவங்க செயலுக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாரி அனுக்கிரகம் பகவான் குடுக்குறாங்கன்றத பார்க்குறோம். சிலவங்க வந்துட்டு பிரம்மன் ரிலேஷேஷன், பரமாத்மா ரிலேஷேஷன்ல வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கேத்த மாரி பகவான் அனுகிரகம் குடுக்குறாங்க. சிலவங்க பகவான் ரிலேஷேஷன்ல பக்தி பண்ணுவாங்க. பகவான் அதுக்கேத்த மாரி அனுகிரகம் குடுக்குறாங்க. எல்லாம் நம்ம எதுக்காக பார்த்துட்டுருக்கோம் இந்த ஸ்லோகத்துல. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற்போல் எந்த அளவு சரணாகதி பண்றோமோ, அந்த அளவுக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதே பகவான் ரிலேஷேஷன்ல நம்ம இப்ப பக்தி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பகவான் ரிலேஷன்ஷிப் இருக்கறதுலே அதுதான் பெஸ்ட் உயர்ந்தது. பெர்ஃபெக்ஷன் சரிங்களா? அதில பண்ணோம்னா, இந்த 5 ரசத்தில ஏதோ ஒரு ரசத்தில நம்ம என்ன பண்ணோம்னா, பகவானுக்கு நம்ப பக்தி பண்ணுவோம். ம். 4 பரம்பரையில ஏதோ ஒரு பரம்பரைய ஃபாலோ பண்ணி, அதில வர குருவோட கைடன்ஸ்ல நம்ப பகவான் ரிலேஷன்ல நம்ம பக்தி பண்ணும்போது, நம்ம இந்த 5 வகையான ரசத்தில ஏதோ ஒரு அதான் ரசம் உறவு சரிங்களா? உறவுல ஏதோ ஒரு உறவுல பகவானுக்கு பக்தி பண்ணுவோம். அது சாந்தமான பக்தர் அப்படின்றது. பகவான சுப்ரீமா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பக்தி பண்றது. அதுக்கு வந்துட்டு சுகதேவ் கோஸ்வாமி அவங்கள நம்ம பார்க்குறோம். 4 குமாரர்கள் அவங்கலாம். தாசிய தொண்டு அப்படின்றது சர்வன்ட் ஆட்டிட்யூட்ல சரிங்களா? ஹனுமான், கருடன் இவங்கலாம். நண்பன் அப்படின்னும்போது அர்ஜுனர், சுதாமா, அப்புறம் கோபாஸ் இவங்கலாம். வாத்சல்யம் பெற்றோர் அந்த ஒரு முறை அப்படின்பது யசோதாம்மானந்த மகாராஜ், தேவகி, வசுதேவர் அந்த மாரி. அதுக்கப்புறம் காதலர் இல்லைன்னா கணவர் அப்படின்னும்போது கோபீஸ், ருக்மிணி அம்மா, ராதாராணி அம்மா அந்த ஒரு முறையில நம்ப என்ன பண்ண முடியும்? பகவான்ட்ட நம்ப உறவு கொள்ள முடியும் அப்படின்றது. இது ஆல்ரெடி இருக்கு. நம்ம பக்தி பண்ண பண்ண இதுல எந்த உறவு நமக்கு அப்படின்றது நம்மளுக்கு புரிதல் ஏற்படும். சரிங்களா? ஆல்ரெடி உள்ளது தான். நம்ம அத வந்து மறந்து இந்த ஜட உலகத்துல அந்த சொல்லுவாங்கல்ல, ஞாபக மறதியில இருக்கிறவங்கலாம், ரம்னீஷியா ஸ்டேஜ்ல அப்படியே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க நம்ப ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல. ஆனா எது வந்து உயர்ந்தது அப்படின்னா, பகவானுக்கு நமக்கு மணந்த உறவு. அத நம்ப பக்தி சாதனா பக்தி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப எல்லா ஆன்மீக பாதைகளும் ஒரே இலக்குக்கு அழைத்து செல்வது அல்ல. இப்ப வந்துட்டு தேவர்கள் வழிபாட்டுல உள்ளவங்களையும் ஆன்மீகவாதிகள் தான் நம்ம சொல்லுவோம். இல்லைங்களா? பிரம்மன், பரமாத்மா, பகவான் எந்த ஒரு முறையில இருக்கிறவங்களையும் நம்ம ஆன்மீகவாதின்னு தான் சொல்லுவோம். ஆனா, அந்தந்த ஃபிலாசபி ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே
ஒரே இடத்த தான் பகவான் லோகத்தை அடையிறாங்களான்னா இல்ல. அவங்கவங்களோட டெஸ்டினேஷன் வேற. இப்ப யாரெல்லாம் நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணி தேவர்கள வழிபாடு பண்றாங்களோ, அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். பிரம்மன் பரமாத்மா அவங்களுக்கு பிரம்மஜோதி கிடைக்கும். அதே பகவான் ரியலைசேஷன் உள்ளவங்களுக்கு பகவானோட லோகம் கிடைக்கும். அதுதான் நம்ம பார்க்கறது. சரிங்களா? அதனால எல்லாமே ஒரே பாதை கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பாதை என்னன்னா, பகவான் லோகத்துக்கு அழைத்து செல்றது எந்த பாதையோ அந்த பாதையில தான் நம்ம போகணும் அப்படின்றது தான். யாருக்கு 4.12 ஸ்லோகம் வாசிக்கணுமா? இன்னைக்கு ருக்மிணி மாதாஜி வரல. உஷா மாதாஜி இருக்கீங்க, ஜானகிராமன் பிரபுஜி இருக்கீங்க. யாருக்கு வாசிக்கணுமா? என்னம்மா? சரி, ஓகே. காங்க்ஷந்த ஹரே கிருஷ்ணா. கர்மணம் சித்திம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரபுஜி. அவங்க வாசிக்கிறான்றதை நான் வாசிக்கல. தெரியும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. காஷ்வந்த காஷ்வந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதா ம். க்ஷிப்ரம் ஹி மானுஷ லோகே ம். சித்திரபஜோதி கர்மஜா. ம். பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஸோ இப்போ என்னன்னா, இந்த ஜட உலக விஷயங்கள்ல பலன் நல்ல ஒரு வெல்த் இல்ல வேற ஏதாவது ஒரு ஆசைப்பட்ட விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்றவங்க தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தேவர்களை வழிபாடு பண்றவங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கிறது உண்மைதான். அதுவும் வேதத்தின்படி கரெக்டா சாஸ்திர முறைப்படி யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா பலன்றது கிடைக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப விரைவில் பலன் கிடைக்கணும். இந்த ஜட உலக விஷயத்திலேயே சரிங்களா? அ இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு. சி சில சில மக்கள் வந்துட்டு என்னன்னா, மற்ற விஷயங்கள்ல வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? தேவர்கள் வழிபாடு அந்த மாரி தான். அப்ப தற்காலிகமான விஷயங்கள் மேல ஆசைப்பட்டு, அதுல நம்மளுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்ற வகையில தேவர்கள வழிபாடு பண்ணாங்கன்னா, அரசியல்ல இருக்காங்க இல்லையா? தலைவர்கள்லாம். அரசியல் மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் ஒரு கம்பெனிலனாலும் ஒரு தலைவர் இருக்காங்க இல்லையா? அவங்க கிட்ட ரொம்ப அவங்கள்ட்ட அவங்களுக்கு பிடிச்ச மாரி, அவங்களுக்கு ரொம்ப ஒபீடியன்ட்டா சர்வீஸ்லாம் பண்ணி, தான் அடைய வேண்டிய ஒரு பொறுப்ப அவங்க அடைஞ்சிடுறாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம். இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அ இது வந்து போப்பட்ல இருக்கும். படிச்சீங்கன்னா, இதெல்லாம் வந்துட்டு தெரிய வரும். சரிங்களா? அப்ப நிரந்தர தீர்வுக்கு அதாவது இந்த பௌதீக விஷயம் அப்படின்றதே ரொம்ப இது டெம்ப்ரவரி அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்காம, அதுல ரொம்ப ஆசைப்பட்டு, அ அந்த தற்காலிகமான விஷயங்களுக்காக தேவர்கள, அப்புறம் வந்துட்டு தலைவர்கள் இல்லன்னா வந்துட்டு, அ இந்த மாரி உள்ளவங்கள அவங்களுக்கு ரொம்ப டெடிகேட்டடா சர்வீஸ் பண்ணி, அவங்களுக்கு என்ன வேணுமோ அத அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அவங்களோடது எல்லாமே டெம்பரவரியான விஷயம் தான். நிரந்தர தீர்வு. அதுல அவங்களுக்கு ஆர்வமே இருக்காது. அதாவது நிரந்தர தீர்வுன்னா பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும். ஆனா, அதுல ஆர்வம் இல்லாம இந்த பௌதீக விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கும் அவங்க விருப்பப்படுறது நடக்க தான் செய்யும். சரிங்களா? அந்த பௌதீக விஷயங்கள்ல. பலவிதமான ஆன்மீக முறைகள் பல விஷயங்களை உணர வைப்பது அல்ல. அனைத்துமே கிருஷ்ணரை வெவ்வேறு நிலைகளில் உணர வைப்பதாகும். இது தாண்டி, இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து இந்த ஜடவுலக விஷயங்கள்ல ஆசைப்படுறவங்க. சரிங்களா? அதே மாரி நெறைய புண்ணியங்கள் பண்ணி சொர்க்கத்துக்கு போணும்னு நெனைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதுவும் இல்லாம, அ பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன் அதுலயும் உள்ளவங்களும் இருக்காங்க. இல்லைங்களா? அதெல்லாம் என்னன்னா, பகவான வேற வேற நிலைகள்ல உணர வைக்கிறது. அத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல. அந்த சூரியனோட எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பார்த்துருக்கோம். சூரியனோட ஒளி கதிரும் சூரியனோடது தான். ஆனா, அந்த ஒளி கதிர மட்டும் ஃபோக்கஸ் பண்றது. அதே மாரி சூரியனோட அந்த மண்டலத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்றது. அந்த மாரி இருப்பாங்கல்ல. அந்த மாரி நாலேட்ஜ்ல. நம்ம இது ஏற்கனவே லெவல் 1ல நல்லபடியா தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். பிரம்மன், பரமாத்மா, பகவான் ரியலைசேஷன் என்ன அப்டின்னா, ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அதுக்கு வந்து வெளிச்சம் மட்டும் தான் தெரியும். அந்த அளவு பிரம்மன் ரியலைசேஷன்ல உள்ளவங்களோட ஆன்மீக நாலேட்ஜ், முன்னேற்றம். சரிங்களா? பௌதீக விஷயத்துலேருந்து விலகி இருப்பாங்க. ஆனா, ஆன்மீகத்துல ஒரு படி வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அந்த குழந்தை பெருசானதுக்கப்புறம், அது என்ன பண்ணும் அப்டின்னா, ஆம் அ சூரியன் அந்த வெளிச்சம் வந்து சூரியன்லேருந்து வருது. அப்படின்னு அது வந்து வட்டமா வானத்துல இருக்கு. அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இல்லைங்களா? ஸோ அந்த அளவு தான் வந்து பரமாத்மா ரியலைசேஷன். ஒரு ரூபத்த அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் ரூபத்த அவங்க மெடிடேட் பண்ணுவாங்க. அவங்க பகவான் நாமத்த சொல்லி.
சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதே குழந்தை வளர்ந்ததுன்னா, சூரியன பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்குது இல்லையா? இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்குதா? அது மாதிரி தான் பகவான் ரியலைசேஷன். பகவான் நாம, ரூப, குண, நிலைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ற ஒரு முழுமையான நிலை. சரிங்களா? அப்ப இந்த பலவிதமான ஆன்மீக முறைகள், இதெல்லாமே வேற வேற ஆன்மீக முறைகள் தான். சரிங்களா? பல விஷயங்களை உணர வைப்பது அல்ல. ம். இப்ப பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்க பகவான் ரூபத்தோட வழிபாடு பண்றதுனால எவ்வளவு இனிமை அதுல இருக்கு அப்படின்றது தெரியாது. அதுல ஃபால் டவுனே கிடையாது. இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாம இருக்கும். அப்ப அனைத்துமே கிருஷ்ணரை வெவ்வேறு நிலையில் உணர வைப்பது. ஆனா இப்ப பிரம்மன் வந்து நிலையில இருக்கிறவங்க வழிபாடு பண்ணலைன்னா வழிபாடு பண்றாங்க. ஆனா வேற நிலையில அவங்களோட புரிதல் வந்து வேற ஒரு நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப புத்திசாலிகள் நிரந்தர தீர்வை தேடுவர். முட்டாள்களோ தற்காலிக தீர்வுக்கான விரைவான பலன்களில் நாட்டம் கொள்வர். முழுமையான பக்குவத்திற்கு ஆசைப்படுங்கள். கிருஷ்ண உணர்வை முயன்று பாருங்கள். அப்படி நம்மளுக்கு இங்க மெசேஜ். சரிங்களா? பகவத்கீதையிலேருந்து. யாரெல்லாம் வந்துட்டு இன்டெலிஜென்ட்டோ எப்பயுமே நம்மளுக்குலாம் என்னது எல்லாமே நித்தியமா, பெர்ஃபெக்ட்டா, பெஸ்ட்டா அப்படிங்கிறது தானே பிடிக்கும். இல்லையா? மெட்டீரியல் வாழ்க்கையிலே. அப்படின்னும்போது, ஆன்மீகத்திலயும் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வீழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப நாட்டம் இல்லாம, எது வந்து நிலையானதோ, பகவான் ரிலேஷன்ல பகவானுக்கு பக்தி பண்றது. அதுல தான் நம்ம நாட்டத்த கொண்டு வரணும், விருப்பத்த கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ண உணர்வுல நம்ப வாழ்க்கைய வாழணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அத நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கொண்டு வர்றது. சரிங்களா? அததான் இஸ்கான்ல நம்மளுக்கு ட்ரெயின் பண்றாங்க. சாண்டிங், பிரசாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆரத்தி இதெல்லாம் வந்துட்டு பார்க்கறது. எந்த ஒரு செயல் அதே நம்ம வந்து கொஞ்சம் பக்கமா இருந்தோம்னா சேவா. டெம்பிள்ல நெறைய சேவா இருக்கும். பூ தொடுக்கிறது, டெம்பிள் கிளீன் பண்றது, சரிங்களா? நெறையா. இப்ப ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் மைக்லாம் அரேஞ்ச் பண்றது இல்லைங்களா? ஆன்லைன் ஃபெசிலிட்டீஸ் குடுக்கறது, இந்த மாரி நெறைய சேவாஸ்லாம் இருக்கும். அது மாரி எல்லாத்துலயும் நம்மள என்ன பண்ணணும்னா, நம்மள ஈடுபடுத்திக்கணும். அது மாரி நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் செய்றோமோ, அதுவுமே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இது வந்து ஏதோ நம்ம கேட்குறோம் அவ்வளோதான். அப்படி இல்ல. இத நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நம்பலாம் என்னது இன்டெலிஜென்ஸ். சரிங்களா? இன்டெலிஜென்ட்டா இருக்கும். அதுவும் இல்லாம நமக்கு எந்த குறையும் இல்லாம பகவான் என்ன பண்ணியிருக்காங்க? குடுத்துருக்காங்க. ஆப்பர்ச்சுனிட்டி. எந்த குறையும் இல்ல. நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா, அப்படியே ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான். சரிங்களா? அந்த அளவில் நம்மளுக்கு எல்லாமே பொருந்தி வந்திருக்கு. அப்ப தெளிந்த புத்தியுள்ள ஒருவன் பௌதீக ஆசைகள் நிரம்பியவனாகவோ, பௌதீக ஆசை இல்லாதவனாகவோ அல்லது முக்தி விரும்புவனாகவோ இருந்தாலும், அவன் எல்லா வழிகளிலும் பூரணமாகிய முழுமுதற் கடவுளையே வழிபட வேண்டும். அப்படின்றது ஸ்ரீமத் பாகவத்துல 2.3.10 ஸ்லோகத்துல வருது. சரிங்களா? அகாம சர்வ காமோவா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. பௌதிக விஷயத்துல ஆசை இருக்கா? சரி. ஆசையே இல்லையா? சரி. முக்தி தான் வேணும்னு விருப்பப்படுறோமா? சரி. எந்த வழியில நாட்டம் இருந்தாலும், அதுல யார் இருக்கணும்? பகவான் இருக்கணும். சரிங்களா? பௌதிக விஷயம் தான் வேணும். எனக்கு வந்துட்டு இப்போ இந்த பௌதிக விஷயத்துல ஒரு வேலை வேணும் அப்படின்னா கூட, இல்ல குழந்தைங்களுக்கு மேரேஜ் நடக்கணும். பகவான்ட்டயே சொல்லணும் அத. பௌதிக விஷயத்துல ஆசை இல்லையா? அப்பயும் பகவானை வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அப்போ முக்தி வேணுமா? அப்பயும் பகவானை வழிபாடு பண்ணணும். அப்படி எந்த வழியில இருந்தாலும் பகவானை நம்ம வழிபட வேணும். அதுதான் வந்து நமக்கு குடுக்குற ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ். அதுதான் தெளிந்த புத்தி புத்தி உள்ள ஒருத்தவங்க செய்ற ஒரு விஷயமாவும் இருக்கு. ம். இப்ப வந்து ஸ்லோகம் 4.13 ஹரே கிருஷ்ணா. ஆ யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஆ ருக்மிணி மாதாஜி வந்துட்டாங்க. வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஆ. चातुर्वर्ण्यं ம். मया मया सृष्टं ம். गुणकर्म विभादशः ம். तस्य कर्तारम् अभिमां विद्ध ம். யகர்த்தாரம் அவ்யயம். மூன்று வித இயற்கை மூன்று வித இயற்கை குணங்களுக்கும் ம். அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் நால்வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானேயாயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற் பட்டவனாக அறிந்து கொள். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப 3 விதமான இயற்கை குணங்கள். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி மனிதன் வந்து மனித சமூகத்தை பகவான் வந்து 4ஆ பிரிச்சிருக்கிறாங்க. இது ஒன்று தான் பிரிவினை. சரிங்களா? வேற எதுவுமே பிரிவினையே கிடையாது. இது ஒன்று தான். அந்த குணங்களுக்கு ஏற்ப பகவான் வந்து மனித சமூகத்தை 4ஆ பிரிச்சிருக்கிறாங்க. இதுவும் நம்ம ஏற்கனவே லெவல் 1ல பார்த்தது தான். யாரெல்லாம் வந்து குட்னஸ்ல இருக்காங்களோ அவங்களாம் க்ஷத்ரியர்கள் அப்படின்ற ஒரு நிலையில இருப்பாங்க. சாரி, பிராமணர்கள் அப்படின்னு. அது மாதிரி யாரெல்லாம் பேஷன்ல இருக்காங்களோ, ரஜோகுணத்துல இருக்காங்களோ அவங்கலாம் க்ஷத்ரியர்கள். யாரெல்லாம் பேஷனும் இக்னரன்ஸும் கலந்துருக்காங்களோ, ரஜோகுணம், தமோகுணம் கலந்துருக்காங்களோ அவங்க வைஷ்யர்கள். அந்த இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? இந்த ஃபார்மிங், கவ் ப்ரொடெக்ஷன், பிஸ்னஸ் பண்றவங்க. சரிங்களா? வியாபாரிகள் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்புறம் யாரெல்லாம் தமோ குணத்துல இருக்காங்களோ அவங்கலாம் சூத்திரர்கள், லேபர். சரிங்களா? அதுதான். ஸோ பகவான் வந்து அந்த குணத்திற்கு ஏத்த மாரி மனித சமூகத்தை 4ஆ பிரிச்சிருக்கிறாங்கன்றத பார்க்குறோம். இம்முறை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயலுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இதெல்லாம் பகவான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா பகவானும் இதுல வந்து இந்த கண்ட்ரோல்ல இருப்பாங்களா? அப்படின்னா கிடையாது. ஏன்னா பகவான் தான் முகுணங்களுக்கு அப்பாற்பட்டிருக்காங்க. டிரான்சென்டென்டல் தெய்வீகமான நிலையில இருக்காங்க. இன்னொன்னு இத நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, ஒரு கண்ட்ரில கிங் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போடுவாங்க. இந்த பிரிசன்ல வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும். ஜெயில்ல. சரிங்களா? அது வந்து யாருக்கு அது பொருந்தும்? அந்த ஜெயிலுக்குள்ளார இருக்கிற தண்டனை அனுபவிக்கிறவங்களுக்கு அது பொருந்தும். கிங்குக்கு அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பொருந்துமானா பொருந்தாது. அவங்க போவாங்க. பிரிசன்குள்ளார போய் பார்ப்பாங்க. எல்லாம் கரெக்ட்டா நடக்குதா அப்படின்ட்டு. ஆனா, அது போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்ளை ஆகாது. இல்லையா? ஸோ அது மாதிரி பகவான் இந்த மு முக்குணங்களுக்கு ஏற்ற போல மனித சமூகத்த 4ஆ பிரிச்சு இந்த கிரியேஷன பண்ணியிருந்தாலும், பகவான் அதற்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்காங்க. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ வர்ணாசிரமம் அதில கிருஷ்ணரோட பங்கு என்ன? பகவானோட பங்கு என்ன? அப்படின்றத நம்ப பார்க்கணும். சரிங்களா? வர்ணாசிரமம் அப்படின்றது எதுக்காக அப்படின்னா, ஆக்சுவலா ஹியூமன்ஸ்லாம் என்ன நிலையில இருப்போம் அப்படின்னா, ஒரு இந்த கர்மீஸ் அப்படின்னு சொல்ற ஒரு நிலையில இருப்போம். சரிங்களா? மிருக வாழ்க்கை அப்படின்றது. அது எப்படின்னா, பசு, பக்ஷி மாரி வாழறது. நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நல்லா புரொடெக்ஷன் பண்ணிக்கணும். புரொடெக்ஷன்ற பேர்ல 7 தலைமுறைக்கு புரொடெக்ஷன் பண்ணிக்கணும். இன்னும் சொல்லப்போனா பல தலைமுறைகளுக்கு சேஃபா இருக்கணும். பேங்க் பேலன்ஸ்லேருந்து, அசெட்லேருந்து எல்லாமே. சரிங்களா? அந்த அளவுக்கு புரொடெக்ஷனுக்கு போயிடுவோம் நம்பலாம். சரிங்களா? அந்த அளவு என்னன்னா, இந்த டெம்பரவரியான ஒரு விஷயத்துல மாறிக்கிட்டே இருக்கும். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும். வயசாகும், அதுக்கப்புறம் வந்து டிசீஸ் வரும், சந்தோஷம் வரும், துக்கம் வரும். ஆனா, எல்லாத்தையும் அப்படியே தக்க வச்சுக்கணும். அந்த அந்த வெல்த்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஏஜா இருக்கட்டும், சரிங்களா? சரீரமா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், எல்லாத்தையும் அப்படியே தக்க வச்சுக்கிட்டு, அதிலேயே அப்படியே புடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு. ஆனா என்ன ஆகும்? மூவ் ஆயிட்டே தான் இருக்கும். காலம் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளும் மூவ் ஆயிட்டே தான் இருப்போம். ஒரு கட்டத்தில நம்ம என்னதெல்லாம் புடிச்சு வச்சிருக்கணும்னு நெனைக்கிறோமோ, அத விட்டுட்டு வேற ஒரு சரீரத்த எடுக்க தான் போறோம். அப்படிதான் எடுத்து வந்திருக்கிறோம் பல பிறவிகள்ல. இல்லைங்களா? ஆனா என்னன்னா, தற்காலிகமான விஷயத்துல அவ்ளோ அடமென்ட்டா புடிச்சிட்டு இருப்போம். எனக்கு வேணும், வேணும் அப்படின்ட்டு. சரீரத்திலேருந்து எல்லா விஷயத்துக்கும். அது வந்துட்டு என்னன்னா, அவ்வளவு நமக்கு உன்னதத்த தராது. ஆங்சைட்டி தான். சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு பயம், வேதனை அத தான் தரும். ஸோ ஆனாலும் என்னன்னா, அந்த மிருக நிலை, பசு, பக்ஷி நிலையில ஆன்மீகத்தில நாட்டம் இல்லாம, சரீரம் சார்ந்த விஷயத்தில நாட்டத்தோட இருக்கிற மனித நிலையிலேருந்து ஹியூமன்ஸ உயர்த்தி, சரிங்களா? பகவானோட பக்தியில கொண்டு வர்றதுக்கு தான் வர்ணாசிரம முறை அப்படின்றது. சரிங்களா? அத நம்ம பார்க்குறோம். பிறப்பின் அடிப்படை அப்ப எப்படி அது கொண்டு வருவாங்க அப்படின்னா, யார் யார் இப்ப பிராமணன்னா, அவங்க பகவானை மையமா வச்சு அவங்களோட வாழ்க்கைய வாழணும். சத்திரியன் அப்படின்னும்போது, தர்மத்தையும், பகவானையும் மையமா வச்சு அவங்க அவங்களுடைய வாழ்க்கைய வாழணும். அதுமாதிரி வைஷ்யன், சூத்ரன், அசுர சாரி அசுரர் அரசர்கள் எப்படி அவங்கள தர்மப்படி, பக்தி மார்க்கத்துல வழி நடத்துறாங்களோ, அந்த வழியில அரசர் சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி அவங்க அவங்களோட வாழ்க்கைய வாழணும். இந்த மாரி வாழும்போது அதனால தான் ராஜ ரிஷிகள் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அதேமாரி ஆ குரு இல்லாம அந்த காலத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நல்ல கிரேட் டிவோட்டீஸா இருப்பாங்க. இல்லைங்களா? ஸோ அவங்களோட கீழ இருக்கிற வைஷ்யர்கள், சூத்திரர்களும் எப்படி இருப்பாங்க? நல்ல பக்தி மார்க்கமான வாழ்க்கைய தான் அவங்களும் வாழ்வாங்க. இல்லைங்களா? சொசைட்டி ரொம்ப பீஸா, ரொம்ப ஹேப்பியா இருக்கும். அந்த ஒரு முறையில இருக்கும்போது.
சரிங்களா? ஸோ அந்த நிலையில அப்ப மிருக நிலையிலேருந்து மனிதனை உயர்த்தி கிருஷ்ண உணர்வுக்கு வர்றது தான் வர்ணாசிரம முறை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதையும் அந்தந்த குணத்திலேருந்து செய்யும்போது எந்த தடங்களும் இருக்காது. ஃபால் டவுன் ஆக மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களோட ஸ்கில்ஸ் அது. அந்த ஸ்கில்ஸ பக்தி மார்க்கத்தில அவங்க கொண்டு வரும்போது, அவங்களால அதில வந்து ஃபால் டவுன் பண்ணாம, அவங்களுக்கு அந்த குணத்துக்கு ஏத்த செயல்கள செஞ்சு, பக்தி மார்க்கமா அவங்களோட வாழ்க்கைய வாழ முடியும். ஸோ அந்த அளவு பகவான் வந்து வர்ணாசிரம முறைய அழகா உருவாக்கியிருக்காங்க. அப்ப பிறப்பின் அடிப்படையில் ஜாதி என்பது பகவத்கீதையில் மறுக்கப்படுகிறது. கண்டிப்பா. சரிங்களா? பிறப்பின் அடிப்படையிலலாம் இது வராது. அந்த பிரிவினை இதெல்லாம் பார்க்குறோம்ல, நெறைய இங்க அதெல்லாம் வந்து அ நடுவுல வந்த விஷயம் தான். யாரோ ஒருத்தவங்க இக்னரன்ஸ்ல கிரியேட் பண்ண விஷயம் தான் அதெல்லாம். ம். எல்லாருமே ஆத்மா தான். எல்லாருமே பகவானோட பக்தர்கள் தான். யாரொரு இந்த எல்லைக்குட்பட்ட அறிவிற்கு அப்பால் உள்ள பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானத்தை அடைகிறாரோ, அவரே வைஷ்ணவர். வைஷ்ணவர் என்பது மிக உயர்ந்த நிலை. அந்நிலையை அனைவருமே அடையலாம். எந்த பாகுபாடும் கிடையாது. இவங்க தான் பகவானுக்கு பக்தி பண்ணணும், இவங்கலாம் பண்ணக்கூடாது. இவங்க தான் வைஷ்ணவர் ஆகணும், மத்தவங்கலாம் ஆகக்கூடாது. அப்படிலாம் யாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. யார் வேணாலும் ஆகலாம். சரிங்களா? அது நம்ம 9த் சாப்டர்ல நம்ம படிப்போம். அதாவது வைஷ்யர்கள், பெண்கள் அப்படின்லாம் வந்துட்டு அதில இருக்கும். ஸ்லோகத்துல 9.34ல சரிங்களா? ஸோ அந்த வகையில எல்லாருமே பக்திக்கு குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க தான். சரிங்களா? நம்ம எல்லாருமே பக்தி பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த அளவு நமக்கு வந்து அ எல்லைக்குட்பட்ட அறிவிற்கு அப்பால் உள்ள பரமபுருஷ பகவானை பற்றி ஞானத்தை அடைகிறார்களோ, பகவானை பத்தி நல்லா ரியலைஸ் பண்ணி, யார் ஒருத்தங்க நல்ல முறையில பக்தி பண்றாங்களோ, அவங்க என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும். இந்த நிலைக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்றத தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல பகவானோட பங்கு என்ன? அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரி இப்ப ஒரு சோலா நம்ம என்ன பண்றோம்? முக்குணங்கள்ல இருக்கோம். அதுக்கேத்த மாரி நம்ம கர்மா பண்ணி, பக்தி பண்ணி பகவானை அடையணும்னு. இல்ல பகவானோட பங்கு என்ன? அப்படின்னா, அவர்கள் தங்கள் குணம் மற்றும் கர்மங்களுக்கு ஏற்றாற்போல் வேலை செய்கிறார்கள். கண்டிப்பா. குணத்துக்கு ஏத்த மாரி, கர்மத்துக்கு ஏத்த மாரி. பகவான் வந்து இதெல்லாம் படைக்கிறாங்க. உருவாக்கி குடுக்குறாங்க. சரிங்களா? உயிர் வாழி ஆசைப்படுகிறார். கிருஷ்ணர் அனுமதிக்கிறார். எல்லாம் நம்மளுக்கு இப்ப இந்த மெட்டீரியல் உலகம்லாம் உருவாகியாச்சு. அதில நம்மலாம் லிவிங் என்டிட்டிலாம் வந்துட்டோம். பகவான் உருவாக்கிட்டாங்க. லிவிங் என்டிட்டிலாம் வந்துட்டோம். நம்ப ஆசைப்படுறோம். புலனின்ப விஷயங்கள பார்த்து ஆசைப்படுறோம். அத பகவான் நமக்கு அனுமதி குடுக்குறாங்க. புலனின்ப விஷயங்கள் தான் இல்ல, பகவானையும் நம்ம ஆசைப்படலாம். சரிங்களா? நம்ம என்ன ஆசைப்படுறோமோ, அதுக்கு பகவான் வந்து அனுமதி தராங்க. அப்ப இயற்கை வந்து அந்த வசதிய நமக்கு செஞ்சு குடுக்குது. நம்ம ஆசைப்படுற விஷயத்த அனுமதிக்கிறதுக்கு இந்த ஜட இயற்கை. அது வந்து நமக்கு அனுமதி தருது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதில பகவான் படைக்கிறாங்க, அனுமதி தராங்க. யார் ஆசைப்படுறா? உயிர்வாழிகள் தான் ஆசைப்படுறாங்க. அப்ப யார் மேல தப்பு வரும்? உயிர்வாழிகள் மேல தான் தப்பு வரும். ஏன் தப்பு வருது? பகவத்கீதை படிக்கல. அதனால தான் தப்பு வருது. இல்லையா? பகவத்கீதை படிச்சா எது சரி, எது தப்பு, எது அக்கர்மா, எது விக்கர்மா எல்லாம் நமக்கு தெரிய வரும். தர்மம் என்னன்றதெல்லாம் தெரிய வரும். பகவத்கீதை பாகவதம் படிக்கலன்னா, நமக்கு தெளிவு இருக்காது. அப்ப நம்ப ஆசைப்படுறது எல்லாத்தையும் ஏதேதோ பண்ணிட்டுருப்போம். அப்ப நமக்கு கஷ்டம் வந்துரும். அதுதான். அப்ப பொறுப்பேற்றுக் கொள்ளவும், கிருஷ்ணர் மேல் பழி போடுவதை நிறுத்தவும். ஏன்னா, நல்லா போயிட்டுருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பிரச்சனை இருக்காது. நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்ப வேணுங்கிறதெல்லாம் கிடைக்குது. எல்லாமே ஓகே அப்படின்னும்போது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, உடனே பகவானுக்கு கருணை இல்லை, இதயம் இல்லைன்னு சொல்லி எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சுருவாங்க இல்லையா? ஆனா, அது யாருனால அப்படின்னா, ஆ உயிரினம் உயிர்வாழி என்ன ஆசைப்படுறோமோ, அத பொறுத்து நமக்கு கர்மா கிடைக்குது. சரிங்களா? நம்ம தான் அதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இத 13 சாப்டர்ல நம்ம படிக்கிறோம். காரணம், குண, சங்கோஷ்ய. குணங்களோடு சம்மந்தப்பட்டு நம்ம செய்ற செயல்களுக்கு கர்ம பலன் வருது. அந்த கர்ம பலன அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சூழ்ச்சிக்கு வரோம். இதுல பகவான் என்ன வந்துட்டு பங்கெடுத்திருக்காங்க? எதுவும் இல்ல. பகவான் நமக்கு சொல்லியாச்சு. இது இது பண்ணணும். பகவத்கீதை குடுத்தாச்சு. உபதேசம். பானஃபைட் பரம்பரா குடுத்துட்டாங்க. அதில நல்லா பக்தி பண்றதுக்கு ஏதுவான நிலைலாம் குடுத்துட்டாங்க. நம்ம சரியான முறையில அத ஃபாலோ பண்ணணும். அதுதான் எப்பயும் சொல்றது தான். குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கூல்ல சேர்க்கலாம், புக்ஸ் வாங்கி தரலாம், டியூஷன் கூட போடலாம், ஃபீஸ் கட்டலாம், எல்லாம் ஓகே. நல்ல ஸ்கூலா பார்த்தும் சேர்க்கலாம். நல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஸ்கூல். அதுக்கப்புறம் குழந்தைங்க படிக்கலன்னா, அதுக்கு பேரண்ட்ஸ் பொறுப்பானா இல்ல. இல்லையா? அதே மாரி தான். நமக்கு பகவான் எல்லாமே அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை குடுத்தாச்சு, குரு குடுத்துட்டாங்க, மந்திரம் குடுத்துட்டாங்க, சாதனா, பக்தி எல்லாமே டிவோட்டீஸ் அசோசியேஷன்ல குடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் நம்ம பக்தி பண்ணாம இருந்தோம்னா அதுக்கு பகவான் பொறுப்பா? இல்ல. சரிங்களா? ஸோ அந்த நிலையில தான். நம்ம தான் பொறுப்பு. ம். பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் கிருஷ்ணன் மீது பழி போடுவதை நிறுத்தவும். அதுவும் நமக்கு எல்லா வகையிலும் பிளெஸ்டு நம்பலாம். சூஸ் அண்ட் சோல். சரிங்களா? நல்லபடியா அழகா நம்மள சூஸ் பண்ணியிருக்காங்க. பக்தியில வந்து முக்தி அடையறதுக்கு இந்த பிறவியிலே. ஹியூமன் லைஃபையும் குடுத்துருக்காங்க. ஆன்மீக வாழ்க்கையின் சாரமே நம்முடைய தனி சுதந்திரத்தை சரியாக உபயோகிப்பது தான். அப்ப நம்ப ஆசைப்படுறதுன்றது நம்மளோட அந்த தனி சுதந்திரமா எடுத்துக்கிறோம். நமக்கு இப்ப 2 இருக்கு. 2 விஷயம் இருக்கு நம்ம முன்னாடி. சரிங்களா? நம்மளுக்கு சுதந்திரம் இருக்கு. ஒண்ணு ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க, "எந்த வகையில என்கிட்ட சரணாகதி பண்றியோ, அந்த வகையில நான் உனக்கு அருள் பண்றேன்." அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம். 4.11ல. இப்ப நம்ம தான் சூஸ் பண்ணணும். ஜட உலக விஷயங்கள ஆசைப்பட்டு இதிலேயே இருந்து கர்ம பலன அனுபவிக்கிறதா? நம்மளோட ஃப்ரீ வில். இல்லன்னா பக்தி பண்ணி பகவானை அடையறதா? நம்மளோட ஃப்ரீ வில். யார் வந்து பக்தி பண்ணி பகவானை அடையணும்னு நினைக்கிறோமோ, நம்ம வந்துட்டு கரெக்ட்டா நம்ம பாதைய சூஸ் பண்ணியிருக்கோம். இல்லன்னா இந்த ஜட உலகத்துல கஷ்டப்படணும். ஆன்மீக வாழ்க்கையின் சாராம்சமே நம்முடைய தனி சுதந்திரத்தை சரியாக உபயோகிப்பது தான். நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தி நல்லா பண்ணணும் நம்மளோட தனி சுதந்திரத்துல. சரிங்களா? 4.14 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? உஷா மாதாஜி இப்பலாம் வாசிக்கிறதே இல்ல. நெட் இஷ்யூவா என்னன்னு தெரியல. வேற யாரும் வெங்கடேஷன் பிரபுஜி இருக்கீங்க. அப்புறம் மல்லிஸ்ரீ மாதாஜி, விஜயா மாதாஜிலாம் இருக்கீங்க. யாருக்கும் வாசிக்கணுமா ஸ்லோகம்? மாதாஜி ஆ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கொஞ்சம் வெளியில இருக்கேன் அதனாலதான் மாதாஜி. சரி, சரி. அடுத்த ஸ்லோகம் வாசிக்கிட்டுங்களா? அடுத்த ஸ்லோகம் வாசிக்கிட்டுங்களா? அவசியம் பிரபுஜி, அவசியம். கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருந்தீங்கன்னா வாசிச்சு கொடுங்க. சரியா? ஹரே கிருஷ்ணா. சாரி அடுத்த ஸ்லோகம் டிஸ்டர்ப் வாசிக்கிறேன் பண்ணதுக்கு. மாதாஜி. ஹரே இல்ல இல்ல கிருஷ்ணா. இல்ல மாதாஜி பாக்கியம் ஹரே பாக்கியம். ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரி போல். ஹரே நன்றி. கிருஷ்ணா. ம். ஓகே. என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பகவானோட பொசிஷன் இதுதான். ம். பகவானை பாதிக்கும் செயல்ன்றது எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க முக்குணங்கள்லேருந்து செயல் பண்றவங்க கிடையாது. அவங்க வந்து மாயையை உருவாக்கி, முக்குணங்கள உருவாக்கி அத கண்ட்ரோல் பண்ற நிலையில இருக்காங்க. சரிங்களா? அதனால அவங்கள பாதிக்கிற செயல்ன்றது இல்ல. அதுவும் அவங்க வந்து அந்த டிரான்சென்டென்டல் நேச்சர்ல தான் அவங்க இத பண்றாங்க. அவங்களோட அவதாரம் எல்லாமே. செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. கம்ப்ளீட்லி ரினவுன்ஸ்டு. சரிங்களா? பகவான் நம்ம அந்த 6 விஷயங்கள் பகவான் அப்படின்றதுல 6 விஷயங்கள் பார்க்குறோம்ல. ஆல் ரிச், ஆல் பவர்ஃபுல், ஆல் நாலேட்ஜ், ஆல் ஸ்ட்ரென்த்து, ஆல் வெல்த்து, ஆல் ரினவுன்சியேஷன் அப்படின்னு பார்க்குறோமா? அந்த ரினவுன்சியேஷன்றது பற்றற்ற நிலை. அந்த நிலையில பகவான் வந்துட்டு கம்ப்ளீட்டா இருக்காங்க. சரிங்களா? பலன்கள் மேல பற்றும் கிடையாது. என்னை பற்றி இந்த உண்மையை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களும் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கும் இப்ப தெரியும்ல. ஏன்னா பகவானும் நம்மளும் சோல்ஸ். அதான் பகவான் சூப்பர் சோல், நம்ம சோலு. ஒண்ணு கிடையாது. ஆனா அந்த அந்த டிரான்சென்டென்டல் நேச்சர் நம்மகிட்டயும் இருக்கு. பகவானோட அம்சமா நம்ம இருக்கோம். பார்ட் அண்ட் பார்சலா இருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில பகவானுக்கு பாதிக்கிற இது எந்த பலனை எதிர்பார்க்காம, அந்த மாரி நிலையில இருக்கும்போது, நமக்கும் என்ன ஆகும்? நம்மளும் வந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காம செயல்கள் பண்ணும்போது, நம்மளும் எந்த செயலால பாதிக்கப்படுறது இல்ல. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவத்கீதை எல்லாம் சொல்லி உபதேசம்லாம் குடுத்ததுக்கு அப்புறம் பகவான் ஸ்லோகத்துல சொல்லுவாங்க. நான் உனக்கு உபதேசம் பண்றதெல்லாம் பண்ணிட்டேன். இனிமே உன்னோட விருப்பம்ன்றுவாங்க. சரிங்களா? அந்த அளவு பற்றுதல் கிடையாது. நீ நீ வந்து என்னோட பக்தன், என்னோட நண்பன், நீ இத செஞ்சு தான் ஆகணும். அப்படின்றது இல்ல. சொல்ல வேண்டியத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன்னோட விருப்பப்படி செய். பற்றுதல் இல்லாம சொல்றது. சரிங்களா? ஆல் ரினவுன்சியேஷன் அப்படின்றது. அப்ப கிருஷ்ணர் செயல்படுவதில்லை எப்படி? அவரை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. அவருக்கு பௌதீக ஆசைகள் இல்லை. பகவானுக்கு நம்மள மாரி பௌதீக விஷயங்கள்ல ஆசை கிடையாது. அவருடைய செயல்கள் எல்லாமே ஆன்மீகமான செயல்கள். அதனால அதெல்லாமே சரிங்களா? ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம். அதனால பௌதீக பந்தம் அவங்களுக்கு கிடையாது. கிருஷ்ணர் செயல்களுக்கு வசதி செய்து தருகிறார். பௌதீக இயற்கையின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நான் எ எல்லா விஷயமும் பகவான் நமக்கு அரேஞ்ச் பண்ணி குடுக்குறாங்க கிரியேஷன்ல. பௌதீக இயற்கை முக்குணங்கள் நம்மள கண்ட்ரோல் பண்ணுது. சரிங்களா? அதாவது கிங் வந்து பிரிசன் கட்டி குடுத்துட்டாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போட்டாச்சு. அந்த பிரிசன வந்து அந்த வார்டன் இருப்பாங்கல்ல. ம். அவங்க வந்து மாயாசக்தி. சரிங்களா? யாரெல்லாம் ஒ ஒபீடியன்ட்டா இருக்கோமோ, அவங்கள வெளில அனுப்பிச்சுடுவாங்க. யாரெல்லாம் ஒபீடியன்ட்டா இல்லையோ, அவங்கள மறுபடியும்
இது கஷ்டத்தில் கொண்டு போய் விடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கண்டிஷன் சொல்லி நம்ம வெளில வரணும்னா நம்ம நல்லபடியாக பக்தி பண்ணணும். கிருஷ்ணர் செயல்படுவதில்லை எப்படி? அவர் படைக்கிறார், ஆனால் அதிலிருந்து விலகி இருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். உயிர்வாழிகள் என்ன நினைக்கிறாங்க? ஒரு நார்மலாக மெட்டீரியல் பீப்புள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உலகம் வந்து பௌதிக இன்பத்திற்காக சொல்லுவாங்க இல்லையா? வாழ்க்கை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். என்னோட பேச்ச நானே கேட்க மாட்டேன். என்ஜாய் பண்றதுக்கு தான் வாழ்க்கை. அப்படின்ற மாரி இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி முழுக்க மெட்டீரியல்ல அப்சார்ப்ட் ஆகி இருக்கிறவங்க. சரிங்களா? செயல்கள் மற்றும் விளைவுகளில் வலையில் சிக்கியுள்ளனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அந்த மாரி உள்ளவங்களுக்கெல்லாம் பந்தம் உண்டு. செயலுக்கான கர்ம பலன் உண்டு. பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பகவானை பற்றி உண்மையை புரிந்து கொண்டுள்ளார்கள். இப்போ கிரியேஷன் எப்படி இருக்குன்னுலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது நம்மளுக்கு ஓரளவுக்கு இப்போ புரிதல் வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பக்திக்கு உகந்த செயல்கள் தான் நம்ம பண்ணுவோம். நம்ம வாழ்க்கைய ஒரு யக்ஞமா, ஒரு தபஸா நம்ம பக்தி மார்க்கத்துல நம்ம வாழ்வோம். வாழ்ந்து நம்ம எப்படி இருப்போம்? கர்ம விளைவுகள்லேருந்து நம்ம விலகி இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்ப நான் தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுப்பவைக்கு பகவான் பொறுப்பல்ல. கண்டிப்பா. அந்த ஃப்ரீ வில்ல நான் வந்து பக்தி மார்க்கமான விஷயத்துல வாழ்க்கைய வாழ்ந்து பகவானை அடையணும் அப்படின்றது என்னோட விருப்பம். சரிங்களா? அதே மாரி இல்ல எனக்கு இந்த பக்தியெல்லாம் வேணாம். சென்ஸ் கண்ட்ரோல் இந்த இது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இந்த பௌதிக உலகத்தில் நானு இருந்துக்கிறேன். அப்படின்றது யாரு சூஸ் பண்றாங்க? பகவான நம்பலான்னா நம்ப தான். இல்லைங்களா? எல்லாம் நம்மளுக்கு குடுத்தாச்சு. நம்ப என்ன பண்ணணும்? நல்லபடியா சூஸ் பண்ணணும். பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படின்றதுல. முற்காலத்தில் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லோரும் என்னுடைய உன்னத இயற்கையை உணர்ந்த வண்ணம் செயல்பட்டுள்ளனர். இதுக்கு முன்னாடி லிபரேட் ஆன சோல்ஸ்லாம் சரிங்களா? அவங்களாம் பகவானோட இந்த இயற்கை, பகவானோட இந்த நேச்சர் சரிங்களா? இது வரைக்கும் நம்ம அதானே அதுவும் 4th சாப்டர்ல ஸ்டார்ட்டிங்லேருந்து நம்ம பகவானை பற்றி தான் பார்த்துட்டே இருக்கோம். அவங்க எதுக்காக எப்படி இப்போ அவதாரம் எடுக்கிறாங்க, ஏன் எடுக்கிறாங்க, எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த வர்ணாசிரம முறை ஏன் உண்டு பண்ணியிருக்காங்க, அதில் பகவானோட பங்களிப்பு என்ன, இப்படி நம்ம எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்போ உன்னத இயற்கையெல்லாம் நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி செயல் பண்ணுறாங்க சரிங்களா? பக்தி மார்க்கத்தில் அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றி நீயும் உனது கடமையை செய்ய வேண்டும். இது நமக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்குற உபதேசம் பகவான் சரிங்களா? அர்ஜுனர் என்ன சொல்கிறாங்கன்னா, அடிச்சுவட்டை பின்பற்றி அப்படின்றது சரிங்களா? இதுக்கு முன்னாடி உள்ளவங்க எப்படிலாம் பகவானை பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிருக்காங்களோ அவங்களோட அடிச்சுவட்டை பின்பற்றி, அது ரொம்ப முக்கியம். இமிட்டேட் இல்லை, பின்பற்றணும், ஃபாலோ பண்ணணும், ரியலைஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி நம்மளோட கடமை, நம்மளோட செயல்கள், வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்றதா மெசேஜ். அப்போ செயலாற்றுவதற்கான அழைப்பு, அடிச்சுவற்றை பின்பற்றி கடமைகளை செய்ய வேண்டும். பகவான் நம்மளை கூப்பிடுறாங்க சரிங்களா? பகவத்கீதை மூலயமா இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணு. எப்படி பண்ணணும்னு தெரியலையா? பானஃபைட் பரம்பராவில் நல்லபடியாக நாலேஜை கெயின் பண்ணி அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரி பக்தி பண்ணு அப்படின்றது நம்மளுக்கு அழகாக சொல்லி கொடுக்குறாங்க சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போது நம்ம செயல்களின் விளைவுகளை அகற்றுதல், அதாவது நம்ம செயல்களோட நுணுக்கங்கள் பற்றி இனி வர ஸ்லோகங்களில் நம்ம நல்லபடியாக பார்ப்போம். நல்ல அறிவுடையவங்களுக்கும் நாலேஜ் உள்ளவங்களுக்கும் கர்மானா என்ன, அக்கர்மானா என்ன அப்படின்றதெல்லாம் குழப்பம் உண்டு. நல்ல எல்லாமே தர்மம்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னாலுமே சரிங்களா? சாஸ்திரம்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்கனாலுமே அவங்களுக்கு வந்துட்டு சில சமயம் குழப்பம் வந்துடும். ஏன்னா நம்ம நிறைய செயல்கள்லாம் பண்ணுறோம்ல, அதில் எது வந்து எந்த எந்த கேட்டகரியில் செயல் நம்ம பண்ணுறோம் அப்படின்றதுல கர்மானா என்ன, அக்கர்மானா என்ன அப்படின்னு. கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்பொழுது உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இதை அறிவதால் எல்லா துரதிருஷ்டத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய் அப்படின்றத பகவான் நமக்கு இங்க குறிப்பிடுறாங்க. அப்ப இனிமே வர ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்மானா என்ன, அக்கர்மானா என்ன, அதுக்கப்புறம் விக்கர்மானா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெளிவு ஏற்பட்டுடும். அப்ப தவறான செயல்களில் நம்ம ஈடுபட மாட்டோம். ஏன்னா நம்மளோட துரதிர்ஷ்டமே என்னன்னா அறியாமையில இருந்து தப்பு தப்பா நிறைய விஷயங்களை செஞ்சிடுறது தான், தர்மம் அதர்மம் தெரியாம இல்லையா? ஸோ அதுலேருந்து நம்ம விடுதலை அடைய முடியும். அப்ப செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம் சரிங்களா? நம்ம நிறைய செயல்கள் பண்றோம், நமக்கு தெரியாது அது எந்த கேட்டகரியில வருதுன்னு.
கர்மா அப்படின்றது என்ன அப்படின்றது இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலியமா பார்த்துடலாம். இது ஃபர்ஸ்ட் லெவல் ஒன்லி பார்த்துருப்போம். விக்கர்மா அப்படின்றது என்னன்னா தடை பண்ணப்பட்ட செயல்கள். சரிங்களா? வேதத்துல இதெல்லாம் செய்யக்கூடாது, பாவம் அப்படின்னு குறிப்பிட்ட செயல்களை செய்ய செஞ்சோம் அப்படின்னா அது வந்து விக்கர்மால வந்துரும். சரிங்களா? அப்போ பாபம் நிறைய பண்ண மாதிரி அது கணக்குல வந்து நம்ம தண்டனைகளை அனுபவிச்சு கீழான உயிரினத்திலேருந்து மறுபிறப்பு நமக்கு எடுக்கணும். மறுபடியும் மனித பிறவியெல்லாம் கிடைக்காது. கீழான உயிரினத்துக்கு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ப்ராக்ரஸ் ஆகி வரணும். ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு ட்ரீஸாவோ, ஒரு அனிமல்ஸாவோ இருந்தோம்னா, நமக்கு அஞ்ஞான சுக்ருதி வேணும். தெரிஞ்சோ தெரியாமலோ, நம்ம வந்து ஒரு கோயில்ல வந்து செடியா பொறக்கணும். இல்லன்னா வந்துட்டு ஒரு பக்தரோட சவகாசத்துல இருக்கணும். எங்கேயாவது நமக்கு ஒரு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் கேட்கணும். இல்லைன்னா பகவானோட நாமம் கேட்கணும். சரிங்களா? இப்படி அஞ்ஞான சுக்ருத்தின் மூலியமா தான் அந்த கீழ் உயிரினத்திலேருந்து நம்ம வந்துட்டு உயர்வடைய முடியும். சரிங்களா? ஒரு புல்லா முளைச்சிருக்கும். அந்த புல்லே வந்து கோயில்ல முளைச்சிருந்தோம் அப்படின்னா, அதில அந்த அஞ்ஞான சக்கரத்தில நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைச்சு, அடுத்த பிறவி நல்ல பிறவியா கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ, அதனால கீழான உயிரினங்கள்ல பிறந்து, அதுக்கப்புறம் நம்ம வந்து சிரமப்பட்டு மறுபிறப்புல வரணும். சரிங்களா? அதனால ஆன்மீகவாதிகள் இத வந்து ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால தவறான செயல்கள செய்யவே மாட்டாங்க. ஏன்னா, அது ரொம்ப சிரமமான விஷயம். அப்ப எடுத்த பிறவியின் நோக்கம் தோல்வி அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம மனித பிறவி எடுத்திருக்கிறோம். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ராக்ரஸ் ஆகணும். டீக்ரேட் ஆகக்கூடாது. இல்லையா? மனித பிறவியில இருக்கோம். நம்ம அடுத்து நம்ப பக்தி பண்ணி பகவானை அடையணும். பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வரணும். அதுதான் இன்டெலிஜென்ஸ். மறுபடியும் ஒரு பசு, பட்சி மாரி வாழ்க்கைய வாழ்ந்து, நெறைய தவறுகள் பண்ணி, விக்கர்மாலாம் பண்ணி, மறுபடியும் தண்டனை அனுபவிச்சு, கீழ் நோக்கி அந்த பிறப்பு, அந்த கீழ் உயிரினங்களா பிறக்கிறது அப்படின்றது, எடுத்த பிறவியின் நோக்கம் தோல்வி அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த விக்கிரமா பண்ணாம. அதுக்கப்புறம் கர்மவாதிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்கலாம் பக்தி பண்ணுவாங்க. ஆனா என்னன்னா, பலனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவங்க பக்தி இருக்கும். தேவர்கள் வழிபாடு, இன்டைரக்ட்டா பகவானை வழிபாடு பண்றது. இல்லைன்னா பகவானே வந்து இந்த பௌதீக விஷயத்துக்காக வழிபாடு பண்றது. இந்த மாரி. அப்ப அவங்க சொர்க்கம், தேவதைகள், தேவர்கள் லோகத்துல அவங்க அடைவாங்க. மறுபடியும் அந்த புண்ணிய பலன் தீர்ந்ததுக்கு அப்புறம், எப்படி இவங்க வந்து பாவ பலன் தீர்ந்ததுக்கு அப்புறம் தாழ்ந்த பிறவியில வராங்க. அது மாரி இவங்க புண்ணிய பலன் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஜட உலகத்திலேயே அவங்களுக்கு பிறப்புன்றது கிடைக்குது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனா தாழ்ந்த உயிரினமா போக மாட்டாங்க. அ ஓரளவுக்கு. நல்ல உயிரினமா நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமா என்னன்னா ரஜோகுணத்துல இருக்கிறதுனால, அனிமல்ஸ்லேருந்து அப்படியே வந்துட்டு மேல வர மாரி இருக்கும். மனித பிறவிக்கு. இல்லன்னா மனித பிறவியே கிடைக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி. ஆனா தாழ்ந்த பிறவிக்கு போற மாரி இருக்காது இதுல. ஏன்னா நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸ் தானே பண்ணியிருக்கோம். மனித பிறவிலேயே நல்ல நல்ல பிறவியாவும் கிடைக்கலாம். அடுத்தது ஞானிகள் எப்படி இருப்பாங்கன்னா, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள். ஆத்மா உணர்ந்து, ஆத்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவங்க, நித்தியமான பகவானுக்கு நித்தியமான ஆத்மா, நித்தியமான பக்தி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சவங்க. பயனுலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். பயனுலகுன்னா இந்த ஜட உலகம். சரிங்களா? இதோட விளைவு. ஒரு பலனை எதிர்பார்த்து செயலை செஞ்சு அதோட விளைவு என்ன? மறுபிறப்புல என்னென்னலாம் நம்ம கஷ்டப்படணும்? இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டா பக்தி சேவைக்கு வந்துருவாங்க. சரிங்களா? வேற எங்கேயும் என்டாங்கிள் ஆகாம, பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் சரியான விஷயம். அப்படின்றதுல வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விக்கர்மா, கர்மா, அகர்மா அப்படின்னு 3 செயல்கள் உண்டு. சரிங்களா? அதுல நம்ம பார்க்கறது கர்மயோகம். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்மயோகம். அதுல நம்ம இப்ப பார்க்கறது ஞான யோகம். டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ். எதுக்காக அப்படின்னா, செயலோட நுணுக்கம் தெரியணும்னாலும் நம்மளுக்கு ஞானம் வேணும். அந்த ஞானத்த தான் நம்ம இப்ப லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம என்ன மாரி செயல் பண்ணணும் அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விடுதலை பெற்ற ஆத்மாக்களை பின்பற்ற வேண்டும். இல்லையேல் குழம்பி விடுவர். கண்டிப்பா பானஃபைட் பரம்பரால முக்தி அடைஞ்ச சரிங்களா? நல்ல பகவான்ட்ட பக்தி பண்ற ஆச்சாரியர்கள் இவங்களோட அடிசுவட்ட நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் செயல்கள் 3 வகை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆஹ் அதாவது கர்மா அப்படின்றது அங்கீகரிக்கப்பட்ட செயல், விகர்மான்றது தடை செய்யப்பட்ட செயல், அகர்மான்றது செயலின்மை. செயலின்மைனா என்னன்னா பௌதீகத்துல செயலின்மை, ஆன்மீகத்துல செயல் பண்றது. சரிங்களா? அப்ப எப்படி செயல்படுகிறார்? இந்த 3 விஷயத்துல இருக்கிற பலன்களில் பற்றுதலோடு பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்வாங்க. ஆனா சாஸ்திர முறைப்படி இருக்கும். சரிங்களா? கர்மா கர்மா அதாவது செயல் பண்றாங்க. ஆனா பலனை எதிர்பார்த்து செயல்கள் பண்றாங்க இல்லைங்களா? அவங்களோடது வந்து சாஸ்திர முறைப்படி இருக்கும். அதனால புண்ணிய செயல்கள் தான் இருக்கும். அதுக்காக புண்ணிய பலன்கள் அவங்க அனுபவிப்பாங்க. இவங்க வந்து பலன்கள் பற்றுதல் இருக்கும். ஆனா சாஸ்திரத்துக்கு விரோதமா இருக்கும். அதனால பாபச் செயல்கள செஞ்சு பாபங்கள அனுபவிப்பாங்க. இவங்களது வந்து அனைத்து செயல்களும் கிருஷ்ணருக்காக செய்தல். பகவானுக்காக செய்வாங்க செயல்கள். புலனுணர்ச்சியிலலாம் ஆசை இல்லாம கிருஷ்ணருக்கு சேவகனா இருந்து பகவானோட விருப்பம் என்னோட விருப்பம். பகவானோட திருப்தி என்னோட திருப்தி அப்படின்ற நிலையில இருப்பாங்க. அப்ப நித்தியமான தெய்வீக இன்பத்தை அவங்க அடையறாங்க. பகவான் லோகத்த அடையறாங்கன்றத பார்க்குறோம். ஒருவர் அதிகாரியை பின்பற்றினால் பக்குவம் உறுதி. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு ஃபீல்டா இருக்கட்டும், மெட்டீரியலா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும். சரிங்களா? நம்ம ஹையர் அஃபிஷியல்ஸ் சொல்றத நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். அது மாரி குரு என்ன சொல்றாங்களோ, ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, அத அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். 16 லெவன் சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். சாதனா பக்தி பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு ரூல்ஸ். கலியுக தர்மமான சாண்டிங். அத நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு முன்னேற்றம்ன்றது உறுதி. சரிங்களா? அதுக்கப்புறம் 3யும் பாகுபடுத்தி அறிவதால் விடுதலை அடையலாம். 3 விஷயம் பார்த்தோமா? விகர்ம, கர்மா, அகர்மான்னு. இது 3த்தையும் நல்லா பாகுபடுத்தி, நம்ம சரியான முறையில் நம்ம இருந்தோம் அப்படின்னா, நம்ப விடுதலை அடையலாம். குழப்பம் இல்லாம இருப்போம். ம். அதுதான். இப்ப வந்து 4.18 ஸ்லோகம். கர்மாவில் அகர்மாவையும், அகர்மாவில் கர்மாவையும் காண்பவன் மனிதரில் அறிவுடையவன். அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். சரி, இப்ப இத நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படின்னா, நம்ம வந்து இதுவும் லெவல் 1ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். கர்மா அப்படின்றது ஒரு டியூட்டி. நம்ம செய்ற செயல். அகர்மான்றது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல். பகவானுக்காக செய்யக்கூடிய செயல், இது கர்மான்றது நம்மளோட டியூட்டி. அர்ஜுனனோட டியூட்டி என்னன்னா போர் பண்ணணும். டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றதுல பகவானுக்காக, தர்மத்துக்காக அவங்க போர் பண்றதுனால, அது டிவோஷனல் சர்வீஸ்ல வந்துடுது. அகர்மாவாயிடுது. அதே மாரி நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். சரிங்களா? அதிலே நம்மளோட கர்மாவும் அடங்கிடணும். அர்ஜுனனோட போர் பண்ற அந்த நிலையே எப்படி இருக்குன்னா, டிவோஷனல் சர்வீஸா இருக்கு. தர்மத்துக்காக, பகவானுக்காகன்னு. அது மாரி நம்மளுக்கு சாப்பிட்றதுன்றது செயல். அதே டிவோஷனல் சர்வீஸை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னா, நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறதுன்றது அக்கர்மா. நம்மளோட செயல் சாப்பிட்றது. அப்ப கர்மாவில் அக்கர்மாவையும். இப்ப அக்கர்மா, டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணணும். பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அதுலயே அந்த ஆஃபரிங்லயே நம்மளோட செயலா சாப்பிட்றதையும் நம்ம செஞ்சுக்கிறோமா? அது கர்மா. ஸோ அதனால பேசணும் அப்படின்றது செயல். டிவோஷனல் சர்வீஸ்ன்றது பகவான் நாமத்தை சொல்றது. சரிங்களா? டிவோஷனல் சர்வீஸ்ன்றது பகவான் நாமத்தை சொல்றது, பேசுறதுன்றது நம்மளோட செயல். அப்ப பேசுறதே பகவான் நாமத்தை சொல்றதா இருக்கணும். சரிங்களா? பகவான் நாமத்தை சொல்றதுலயே நம்ம பேசுறதும் அடங்கிடணும். அந்த மாரி கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மா. இந்த மாதிரி யாரு தன்னோட செயல் வேறு, பகவானோட செயல் வேறு, பகவானுக்கான செயல் வேறு, பக்தி மார்க்கன்றது வேறு, ரிச்சுவலா ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் வந்து கிருஷ்ணாவுக்கு சாண்டிங் பண்ணிட்டேன் 16 ரவுண்ட்ஸு. இதுக்கப்புறம் நான் என் இஷ்டப்படி இருப்பேன். அப்படி வராது. சரிங்களா? நம்ம எந்த செயல் செஞ்சாலும், அது பகவானுக்கு செய்ற செயலா இருக்கணும். அதே மாரி பகவானுக்கு செய்ற செயல்ல நம்மளோட செயல் அடங்கிடணும். இந்த மாரி உள்ளவங்க மனிதரில் அறிவுடையவர்கள். இந்த அளவு நமக்கு பக்குவம் வரணும். எப்படி வரும்? பானஃபைட் பரம்பரால குருவோட கைடன்ஸ்ல வரும். அப்ப எந்த செயல்ல இந்த நிலையில உள்ளவங்க எந்த செயல் செஞ்சாலும், அவங்க கண்டிப்பா அந்த தெய்வீக நிலையில தான் இருப்பாங்க. டிரான்சென்டென்டல் நேச்சர்ல தான் இருப்பாங்க. சரிங்களா? அதுதான். ஏன்னா, அவங்க தான் செயலையே பக்தி மார்க்கமா கொண்டு வராங்க. பக்தி செயலையே தன்னோட செயலையும் இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. அதனால எந்த செயல்ல அவங்க ஈடுபட்டாலும், அவங்க பக்தி மார்க்கத்துல இருக்காங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? கர்மாவில் அக்கர்மா. செயலின் மேல் செயல்படுபவர், அதாவது திவ்யமான தலத்தில் செயல்படுபவர்களின் அறிகுறிகள். எப்படி இருக்கும் அப்படின்னா, பக்தி மார்க்கத்துல அவங்களோட செயல்கள் இருக்கும்.
செயலையே பக்தியா பண்றது. அதுக்கப்புறம் 4.19 ஸ்லோகம். ஓகே. யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுணர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ, சரிங்களா? இப்ப இப்ப நம்ம பார்க்கறது எல்லாமே செயல்களோட நுணுக்கம் தான். இப்ப நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம செயல் வேறு, பக்தி சேவை வேறு அப்படின்றது இல்லாம, நம்ம செயல்ல பக்தி சேவை இருக்கணும், பக்தி சேவையில நம்ம செயலும் இருக்கணும்னு. அத பேஸ் பண்ணி இந்த ஸ்லோகம் இனி வர ஸ்லோகங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா, ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? யாருடைய முயற்சிகள் அனைத்து புலனுணர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ, கண்டிப்பா. யார் ஒருத்தவங்க கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மா அந்த புரிதலோட இருக்காங்களோ, அவங்க கண்டிப்பா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு போக மாட்டாங்க. இல்லைங்களா? புலனுணர்ச்சியிலிருந்து விடுபட்டு இருப்பாங்க. அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். இத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களோட செயல்கள் எப்படி இருக்குன்னா நெருப்பு மாதிரி. சரிங்களா? அவங்க எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு கர்ம பலன்றது வரவே வராது. ஏன்னா எல்லாமே பக்தி மார்க்கமான செயல்கள் தான். ஸோ பேசிக்கா அந்த ஸ்லோகத்தை நம்ம பேஸ் பண்ணி வர ஸ்லோகத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா நம்மளோட செயல் வந்து நெருப்பு மாதிரி இருக்கும், பக்தி மார்க்கமா இருக்கும். அதுல கர்ம பலன்றது வராது. சரிங்களா? அந்த கர்ம பலன்றது இல்லாம சுட்டெரிக்கும் அந்த நெருப்பு மாதிரி சரிங்களா இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த தரம். பக்குவமான ஞானத்தின் பலன்கள் நித்தியமான சேவை பகவானுக்கு. புலனுணர்ச்சியில் பற்றில்லாமல் செயல்படுவது விளைவுகளை எரித்துவிடும். நம்ம என்ன செயல் செஞ்சாலும் இப்போ இங்கே வந்து பகவானுக்காக குக் பண்ணி அதுக்கப்புறம் அதை எல்லாரும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதில் ஏதாவது நல்ல பலனோ இல்லை கெட்ட பலனோ இருக்கானா கிடையாது. இது முழுக்க முழுக்க பக்தி சேவையில் வந்துடும். அப்போ நம்ம லிபரேட் ஆக முடியும். சரிங்களா? அடுத்து 20th ஸ்லோகம். தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த செயலையும் செய்வதில்லை. ரொம்ப சுதந்திரமா இருப்பாங்க. டிவோட்டீஸ்லாம் அதனால தான் எந்த ஆன்சைட்டியும் இல்லாம இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபேஸ்ல வந்துட்டு எப்பயுமே ஒரு அமைதி, அதே மாரி ஒரு சந்தோஷம், அப்படி வைகுண்டவாசியாட்டம் இருப்பாங்க. சரிங்களா? நல்ல பக்தி சேவையில ஈடுபட்டு இருக்கிறவங்க, தன்னோட கடமையே பக்தியில கொண்டு வந்து, பக்தியிலேயே தன்னோட கடமை. சரிங்களா? இதுல இருக்கிறவங்க சுதந்திரமா இருப்பாங்க. திருப்தியோட இருப்பாங்க. ஹேப்பியா இருப்பாங்க. சரிங்களா? அதுதான். அவங்க எந்த செயல்ல ஈடுபட்டிருந்தாலும், அவங்களுக்கு பலன் நோக்கு அப்படின்றது கிடையாது. சரிங்களா? அவங்களுக்கு கர்ம பலன் பாதிக்காது. அப்படின்றத பார்க்கணும். இறைவனுடனான நித்திய தொண்டினை பற்றிய இவ்வறிவினை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறது. யாகம். சரிங்களா? யாகம்ன்றது நம்ம வந்து ஒரு ஹோமகுண்டம் வளர்த்து, அதில நெய்ய ஊத்தி, அது மட்டும் இல்ல. இந்த மாரி நம்ம வாழ்க்கை வாழ்றோம் பாருங்க. கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மா. அதுவே ஒரு யாகம், யஜ்ஞம். சரிங்களா? தபஸ், உயர்ந்த வாழ்க்கை. மீனிங்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை. சரிங்களா? பகவானுக்காக வாழறது அப்படின்றதுல வரும். அப்ப நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறது. அந்த வாழ்க்கையில நம்மளுக்கு கர்ம பலனோ, இல்ல இந்த ஜட உலக துன்பங்களோ நம்மள நெருங்காது மீன்ஸ் நம்மள பாதிக்காது. ம். இத்தகு நெருப்பினை தூண்டி விட்டால் போதும். செயலில் எல்லா விளைவுகளையும் அது எரித்துவிடும். அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த இத்தகு நெருப்பினை தூண்டி விட்டால் போதும்னா என்னது? நம்ம நல்ல இந்த பக்தி மார்க்கமான செயல்கள நம்ம செஞ்சா போதும். குருவோட கைடன்ஸ்ல அவங்க என்ன சொல்றாங்களோ, அத அப்படியே செஞ்சா போதும். சரிங்களா? அது என்ன பண்ணிடும்? எல்லா விளைவுகளையும் எரித்திடும். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு விளைவுகள் நம்மளுக்கு பாதிக்காது அப்படின்றத தான் பார்க்குறோம். அப்ப திருப்தியோட இருப்பாங்க, சுதந்திரமா இருப்பாங்க. சரிங்களா? சுய பராமரிப்பு பற்றிய கவலையும் இருக்காது. நம்மளுக்காக இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு. நம்ப என்னதான் மெனக்கெட்டு பண்ணாலும், நம்மளால வந்து வர கஷ்டங்களையோ, துன்பத்தையோ நம்மளால தடுக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது அடுத்து என்னன்றது. ஆனா அதே பகவான் கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டு வாழ்க்கைய, நம்மளோட கடமைகளை கரெக்ட்டா செய்யணும். அதுக்காக கடமையிலேருந்து விலகக்கூடாது. கரெக்ட்டா செஞ்சோம் அப்படின்னா, பிரகலாதர் மகாராஜர் மாரி. சரிங்களா? காப்பாத்தணும்னா காப்பாத்து. காப்பாத்த வேணான்னு நீ நெனச்சன்னா, அத நான் ஏத்துக்கிறேன். அந்த பக்குவத்துல சரணாகதியில நம்ம வாழ்க்கைய லீட் பண்றது. சரிங்களா? அப்ப சுய பராமரிப்பு, நான் தான் என் குடும்பத்த பார்த்துக்கணும், நான் தான் எல்லாத்தையும் கவனிக்கணும், நான் இல்லன்னா அப்படியே கிடையாது. யார் இல்லனாலும் உலகம் இயங்கும். சரிங்களா? அது மாரி நம்பளால யாரையும் காப்பாத்த முடியாது. நம்மலாம் ஃபேலி ஃபேலியபிள் சோல்ஜர்ஸ்ன்னு நம்மலாம் தெரிஞ்சுக்கிறோம். கஜேந்திரன் வந்து ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு போனாங்க.
முதல்ல வந்து கடிச்சது. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் காப்பாத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா காப்பாத்த முடிஞ்சுதா? இல்ல. ஆதி மூலமேன்னு கூப்பிட்டாங்க, பகவான் இருந்தாங்க. திரௌபதி அம்மாவ ரொம்ப சிரமப்படுத்துனாங்க. 5 பாண்டவர்கள் வீரத்துல குறையில்ல, தர்மத்துல குறையில்ல, எல்லாத்துலயும் நிறைவோட இருந்தவங்க. பீஷ்ம, துரோணாச்சாரியார்லாம் இருந்தாங்க பக்கத்துல. யாராலயாவது காப்பாத்த முடிஞ்சுதா? பிரயத்தனம் பண்ணாங்க. வேதனைப்பட்டாங்க, காப்பாத்தணும், எல்லாமே இருந்தது. ஆனா முடிஞ்சுதா? இல்ல. பகவானால தான் காப்பாத்த முடிஞ்சது. இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்றோம்னா, நம்பளால தான் நம்ம ஃபேமிலிய கவனமா பாத்துக்க முடியும். நம்ப தான் அப்படின்னு நினைச்சோம்னா, அது தப்பு. பகவானால மட்டும் தான் காப்பாத்த முடியும். அதுதான். பகவானால காப்பாத்த முடியும்னா, ஓகே. இல்லையா? அதையும் நம்ம ஏத்துக்கணும். அந்த பக்குவத்தோட நம்ம சரணாகதி பண்ணி நம்ம வாழ்க்கைய நம்ம சுய பராமரிப்பு பற்றி கூட கவலைப்படாம, பகவானோட அ பராமரிப்பில் நம்ம செயல்கள்லாம் பண்றோம். பக்தி மார்க்கத்துல இருக்கோம் அப்படின்னா, அது வந்து சிறந்தது. சரிங்களா? இந்த நிலையில தான் பக்தர்கள் இருப்பாங்கன்றத பார்க்குறோம். கிருஷ்ண பக்தன் பரமபுருஷ பகவானிடமுள்ள தூய அன்பின் செயல்படுவதால், தூய அன்புல செயல்படுறாங்க. சரிங்களா? டிவோட்டீஸ் எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். பிரஜவாசிகள், பிரகலாத் மகாராஜர், அம்பரீஷ் மகாராஜர், சரிங்களா? அர்ஜுனர், பாண்டவர்கள், திரௌபதி அம்மா எல்லாரையும் நம்ம அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். ஆச்சாரியர்கள், பரம்பரையில வர ஆச்சாரியர்கள். பகவானிடம் உள்ள தூய அன்பினால் நம்ம அதுதான் வளர்த்துக்கணும். பகவான் கிட்ட நம்ம இந்த ஜட உலக சம்பந்தத்துல நம்ம அன்பெல்லாம் கொட்டுறோம் இல்லையா? பரவாயில்ல, தப்பில்ல. அன்பை காட்டணும், கேரிங்கா இருக்கணும். ஆனா நெறைய இடத்துல தோல்விதான். இல்லைங்களா? யாரும் அங்கீகரிக்கிறது இல்ல. அதே மாரி நம்மளும் யாரோட அன்பையும் அங்கீகரிக்கிறதும் கிடையாது. அதுவும் இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து ஜட உலகத்தோட இயல்பா இருக்கு அது. ஆனா பகவான் கிட்ட நம்ம அந்த தூய அன்பு இருக்கு இல்லையா? அத நம்ம வந்து நல்லா நம்ம வந்துட்டு உணர்ந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். ப்ராக்ரஸ் ஆகணும். அப்ப செயலின் பலனில் அவனுக்கு எந்தவித கவர்ச்சியும் இல்லை. பலன்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. பகவான் திருப்தியா, நான் திருப்தி. அந்த மாரி. குழந்தை சாப்பிட்டுச்சா, அம்மா திருப்தி அடைகிறாங்களா, அந்த மாதிரி. அப்பாவும். இதுவே அகர்மா அல்லது பலன் விளைவுகளற்ற செயல் என்பதன் அறிகுறியாகும். சரிங்களா? பகவானுக்கான பக்தி சேவை அப்படின்றத பார்க்குறோம். கடமைகளையும், செயல்களையும் விட்டு விடாதீர்கள். நம்மள என்னைக்கும் பகவத்கீதைய கரெக்ட்டா லேர்ன் பண்றவங்க, ஃபேமிலிய விடணும், கடமைய விடணும்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பக்தி மார்க்கமா செய்யணும். சரிங்களா? செயலுக்கான பலன்கள் மீது பற்றுதலை விட்டு விடுங்கள். பற்றுதல் இல்லாம கடமையா செஞ்சுட்டு, பகவான் கிட்ட நம்ம எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்றது தான் ஒரு சரியான புரிதல். சரிங்களா? அத நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வர ஸ்லோகம் நம்ம நாளைக்கு நம்ம பார்க்கலாம். பகவானோட அனுகிரகத்துல. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்தூபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. கடமைய செய்யணும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது.